அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு பிஸ்மில்லா கிச்சன். இன்றைக்கி தொண்டையில் எரிச்சல் உள்ளது, தொண்டை கரகரப்பு, தொண்டையில் சளி இருக்கிறது. இதை பற்றி ஒரு நாட்டு மருத்துவம் ஒன்று சொல்கிறேன். ஒரு டம்ளரு பசும்பால் எடுத்திருக்கேன், சிறிது அளவு இஞ்சி செட்டி வச்சுருக்கேன், ஒரு பட்டை, அரை டீஸ்பூனு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூனு மிளகுத்தூள் எடுத்திருக்கேன், 1.5 டீஸ்பூனு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். ஒரு கிண்ணத்தில் பால் ஊற்றி நல்லா காய்ச்சிக்கணும். நல்லா சூடாகி பொங்கி வரணும். இது பசும்பாலாக இருக்கணும். எருமை பால், பசும்பால் இருந்தால் பரவாயில்ல, பாக்கெட் பால் இருக்கக்கூடாது. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு காய்ச்சிங்க. பால் நல்லா பொங்கி வருது. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் இதில் போடணும். போட்டு நல்லா இப்படி காய்ச்சணும். இது நல்லா காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். நல்லா சுண்ட சுண்ட காய்ச்சணும். ஒரு டம்ளரு பால் அரை டம்ளர் ஆகணும். இப்போ உள்ள காலகட்டத்துக்கு இது நல்ல மருந்தும் கூட. இதை நீங்கள் இந்த தொண்டை கரகரப்பு, சளி, இருமல், வறட்டு இருமல் இதுக்கெல்லாம் நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இதேமாரி செஞ்சு சாப்பிட்டாக்க நல்லது. வயசானவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இது ஒரு டம்ளர் அளவுக்கு, பால் அளவுக்கு இந்த அரை டீஸ்பூனு மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஒரு பட்டை, சிறிதளவு இஞ்சி துண்டு எடுத்துருக்கேன். இதே நீங்கள் 2 டம்ளர் 3 டம்ளர் பால் எடுத்திங்கன்னா கொஞ்சம் அதிகரிச்சுக்குங்க எல்லா பொருளையும். இது நல்ல உடம்புக்கு நல்ல தெம்பானது கூட. சளி, இருமல், வறட்டு இருமல் இதெல்லாம் குணப்படுத்தும். தொண்டைக்கட்டு இதெல்லாம் குணப்படுத்தும். நெஞ்சில் உள்ள சளி நல்லா போகும். பால் நல்லா பொங்கி வருது. இப்போ இந்த நாட்டு சர்க்கரை 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சதை இதில் போட்டுக்கணும். நல்லா கிண்டி விடணும். நல்லா பால் பொங்கி நல்லா பக்குவமாக வந்துருச்சு. உங்கள்கிட்ட இஞ்சி துண்டு இல்லைன்னா இஞ்சி சாறு கூட நீங்கள் எடுத்து போடலாம். இஞ்சி சீவி தான் போடணுன்னு இல்லை, இஞ்சி சாறு கூட நீங்கள் எடுத்து போடலாம். இது ரொம்ப நல்ல மருத்துவம் கூட. பால் நல்லா காய்ச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வடிகட்டி கிளாஸில் போட்டுக்க வேண்டியதுதான். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் இதேமாரி வெறும் பாலை இதேமாரி காய்ச்சி நீங்கள் மிளகுத்தூள் போடாமல் வடிகட்டி கொடுங்க. பால் காய்ச்சும் போது மிளகுத்தூள் போட்டுங்க. மேலே மிளகுத்தூள் போட வேணாம். இதே பெரியவங்க சாப்பிட்ணுன்னா இது மேலே மிளகுத்தூள் கொஞ்சம் தூவி சாப்பிடுங்க. இதே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.